இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? வேற்றுமையில் ஒற்றுமை என்பதன் பொருள் எல்லா தலைவர்களின் ஆசையும் மக்களுக்கு சேவை செய்வதுதான். மழை அதனாலேயாக அந்த கொடை. இப்படி இப்படிடா என்ன சாப் வா வா சாப் வா. முன்னோர்கள் பயன்படுத்திய கொடை இதுதாங்க. 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட்டு. பெரும்பான்மை யாருக்கோ அவங்க ஆட்சி அமைக்கலாம். இல்லை பெரும்பான்மை கம்மியாக இருக்கும்போது மற்ற கட்சிகளும் கூட்டு சேர்ந்து கூட்டணியாக ஆட்சி அமைக்கலாம். அதுக்கு போய் எப்பா ஒருத்தர்கிட்ட பேரம் பேசி வாங்கப்பா நீ வாப்பான்னு சொல்லிட்டு அவங்க காலை பிடிக்க வேண்டியது. இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதா மக்களை? சரி, எல்லாருக்கும் ஆசை தான், எல்லா தலைவர்களுக்கும் ஆசை தான் சமூக சேவை செய்யணும், மக்களுக்கு நன்மை செய்யணும், மக்களை நம்ம தமிழ்நாட்டை முன்னேற்றமான பாதைக்கு எடுத்து செல்லணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறீங்க. அதுக்கு எல்லா தலைவர்களும் சேர்ந்து கூட ஆட்சி அமைக்கலாம். கூட்டு தலைவர்கள் ஆட்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து எல்லார்கிட்ட இருக்க காசும் கோடியாக வச்சுட்டவங்கலாம் கோடியாக இருக்கவங்கள தான் இந்த எலெக்ஷனில் தேர்தல் கமிஷன் செலெக்ஷன் பண்ணுவாங்க. நம்மளை போலப்பட்ட பாமரங்களை எல்லாம் அங்கே செலெக்ஷன் பண்ணி ஓட்டில் எலெக்ஷன் ஒன்று நிற்க வைக்க மாட்டாங்க தேர்தல் கமிஷன். அதனால் எல்லா தலைவர்களும் சேர்ந்து உடனடியாக முடிவு செய்யுங்க. அரசியல் அதிகாரம் பணம் இந்த கோடி இருக்கவங்களுக்கு தாங்க இந்த செல்வாக்கு கிடைக்குது. ஒரு விவசாயி அந்த செல்வாக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டை முன்னேற்றுங்க. அதுதான் மக்களின் விருப்பமும் ஆசையும். உங்கள்கிட்ட நிறைய கோடி இருக்கதான் மக்களுக்கு செலவு செய்யுங்க. அதுவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க மக்கள். வணக்கங்க. சரியா நான் சொன்னது? ஒரு தேர்தலை சந்திக்கணும்னா எவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்து அந்த தேர்தல் மிஷின் எல்லாம் ரெடி பண்ணுறது, எலெக்ஷனு கேமரா செட்டிங்ஸு, எவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு தேர்தலை முன்னிறுத்தி எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் சரி பண்ணுறாங்க. திருப்பி எல்லாம் ஒரு விளையாட்டாங்க. இதெல்லாம் எல்லாமே நம்ம மக்களின் பணம் தானே. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. சீக்கிரமாக ஆட்சி அமைங்க. இன்னும் ஒரு நாள் தான் கேப்பு. இந்த கேப்பில் வேகமாக செயல்படுங்க. சிந்தனை தான் பெரிய ஒரு செயல் ஆயுதம். நன்றிங்க. கோமேதா கூட அழுதுட்டா பார்த்துடுங்க. சூப்பர், உண்மைதான். கோமேதா சத்தம்பாடு. கோமேதா அம்மா திரும்பு.